என்னனுங்களா நான் முதல்ல எப்போதுமே வாங்கிக்குவேன், அப்புறம் தான் திருப்பி கொடுப்பேன். அன்பும் சரி அடியும் சரி. இப்படி சூடு யாரா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் எங்களுக்கு பயமா என் நண்ப சொன்னா சண்டையில இறங்கிடுவேன் செய்யமா. யாரா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் எங்களுக்கு பயமா. ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு விஏஜி சேனல். இந்த நம்ம எதை பற்றி பார்க்க போனால், ஸோ எனக்கு காலையிலேருந்தே சிரிப்பு ஏன்னு தெரில. ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா, பப்ஜி பேன் ஆயிடுச்சு. ஸோ இதனால் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஒரு நிமிஷம் ஒரு சுமார் ஒரு 3 மாதத்துக்கு பின்னாடி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் வந்து அதான் ஃப்ரெண்டு தான். ஸோ என்னென்னா பப்ஜி தானே கேத்து பப்ஜி அதெல்லாம் கிராஃபிக்ஸ் வேறு லெவலில் இருக்குண்டா அப்படி இப்படின்னு சொல்லி புகழ்ந்து காட்டினா இப்போ அவனுக்கு கட்டிடுச்சு. ஸோ அவனுக்கு மட்டும் சொல்ல முடியாது, பப்ஜி பிளேயர் எல்லாத்துக்குமே சொல்கிறது ஒரு சேட் நியூஸ் தான். இது அவங்களுக்கே ஏற்றுக்க முடியாது. ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நிலமை வரும். ஸோ அதை நம்ம விடக்கூடாது. ஸோ நாம் விடக்கூடாது விட கரீனா விடக்கூடாது. ஸோ பார்த்தீங்கன்னா பப்ஜி வந்து ஏன் பேன் ஆச்சுன்னு தெரில, அது என்ன ரீசனும் தெரில. ஸோ ஆனால் பேன் ஆகிடுச்சு. சரி விடுங்க, அதுக்குன்னா நான் ஒரு வீடியோ கிளிப் நான் இப்போ போடுறேன், அது கேளுங்க. ஸோ இந்த வீடியோ கிளிப் பார்த்துட்டு ஸோ உங்களுக்கு வந்து ஒருவேளை சப்போஸ் உங்களுக்கு சிரிப்பு வந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ உங்களுக்கு தோணுச்சுன்னா ஸோ கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதான் வந்து எனக்கு வேணும், ஓகேவா? கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். ஸோ மறந்துடாதீங்க, இப்பயும் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம் வாங்க அந்த வீடியோ கிளிப் எப்படிங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே. டேய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா காதுக்குள்ள குருவி ரிங்குன்னு சுத்துமே. என்ன தலையை தூக்கி பாருங்க. அதான் மூத்தவை சொன்னா கேட்கணும். இந்நேரம் நீ என்னை மதிச்சிருந்தா ஓ மேல கை வச்சுட்டு ஒரு ஸோ இந்த வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபன் கிளப்பியிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பப்ஜி பிளேயர் முன்னாடி போய் சும்மா லைட்டாக சிரிங்களே, அவன் கடுப்பாகாமல் பாருங்க. சும்மா அது அந்த சந்தோஷம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இப்போ என்ன சொல்கிறது, சப்போஸ் என்ன சொல்கிறது, இப்போ இந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஒரு அந்த ஏதோ ஒரு பப்ஜி உங்கள் வீட்டுக்கு முன்னாடி விளாட்ற பிளேயர்ஸ் இவங்க யாரோ தெரிஞ்சவங்க சொந்த பந்தவங்க யாரோ இருந்தாங்கன்னா, சப்போஸ் அவங்க ஊரில் இருந்தால் கூட ஃபோன் போட்டு சும்மா கேளுங்களேன், சிரிக்கிற மாதிரி கேளுங்களேன், இன்னும் காண்டா வாங்க தெரியுமா? அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு லெவலில் இருக்கும். சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பப்ஜி பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. ஸோ ஃப்ரீ ஃபயருக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் விளாடும் போது ட்ரைனிங் மேட்ச் விளாடுங்க. ட்ரைனிங் மேட்ச் தான் ஃபஸ்ட்டு போகணும், ஓகேவா? அப்போ தான் வந்து என்ன கன் எடுக்கணும் அப்படி எப்படின்னு தெரியும், ஓகேவா? சரி, எடுத்த உடனே போயிட்டு ரேங்க் மேட்ச் எல்லாம் உள்ளே போயிடாதீங்க, பொழந்து விட்டுருவாங்க பசங்க. சரி, நீங்கள் ட்ரைனிங் மேட்சை விளாடுங்க, ஓகேவா? ஓகே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிங்க. இப்போ நீங்கள் என் சேனல் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆள் கொடுத்துங்க. அப்போ நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் ஃபர்தராக உங்களுக்கு வரும். ஸோ நான் வந்து பப்ஜி பிளேயர்ஸை கிண்டல் பண்ணுற மாதிரி பேசல. ஸோ சொல்கிறேன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு. ஸோ ஏன் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பார்த்ததுக்கு. ஸோ டாடா பை பை காய்ஸ்.